கோவை வடகோவை கிராஸ்கட் சாலை கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற கோவை மாநகர் மாவட்ட திமுக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். பின்னர் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் 2 கீழ்க்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 1, தமிழ்நாட்டில் 2.5 ஆண்டு காலமாக மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், கழகத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஜனவரி 21ஆம் தேதியன்று சேலத்தில் நடைபெறவிருக்கும் திமுக இளைஞர் அணி மாநாட்டில் கோவை மாநகர் மாவட்டத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர் அணி தம்பிமார்கள் வெண்சீருடையுடன் பங்கேற்பது என்று இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. தீர்மானம் 2, தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான உழைக்கும் உழவர் பெருமக்கள் இயற்கைக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் ஜாதி மத பேதங்களை களைந்து எல்லோரும் ஓர் இனமாய் கொண்டாடப்படுகின்ற பொங்கல் திருநாளை கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் அனைத்து பகுதி கழகங்கள் வார்டுகளிலும் கழகத்தின் இருவண்ண கொடி ஏற்றி வைத்தும் சமத்துவ பொங்கல் வைத்தும் தமிழர்களின் பாரம்பரியமான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தியும் திருவள்ளுவர் பெருந்தகை அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்தும் மகளிர்கள் பங்கேற்கக்கூடிய கோலப் போட்டிகள் போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தி கோலாகலமாக பொங்கல் விழாவை கொண்டாடுவது என்று இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், தலைமை கழக நிர்வாகிகள், தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர்கள் கே. எம். தண்டபாணி, பி. ஆர். அருள்மொழி, தீர்மானக்குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், மாநில தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் தமிழ்செல்வன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வே. பாலசுப்ரமணியம், ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் மும்மாசா முருகன், புதூர் மணிகண்டன், சசிகுமார், கார்த்திகேயன், பகுதிச் செயலாளர்கள் ஆர்யம் சேதுராமன், கணபதி லோகு, அஞ்சுகம் பழனியப்பன், வாம்மா சண்முகசுந்தரம், பரணி கே. பாக்யராஜ், கே. எம். ரவி, பா. பசுபதி, மார்க்கெட் எம். மனோகரன், வி. ஐ. பத்ருதீன், சிங்கை மூசிவா, துரை செந்தமிழ் செல்வன், மா. நாகராஜ், சேரலாதன், அணிகளின் அமைப்பாளர்கள் ரா. தனபால், அக்ரிபாலு, பூரணச்சந்திரன், அன்பு செழியன், சி. ஆர். கனிமொழி, அன்னம்மாள், முன்னாள் எம். சி. ஸ்ரீ சத்யா, கோவை தங்கம், சிவபிரகாஷ், கண்ணன், டெம்போ சிவா, எஸ். கண்ணன், வி. எம். மணி, உமாகாந்தன், கோவை அபு, கே. ஆர். ராஜா, லா. தேவசேலன், கராத்தி அர்ஜுனன், அணிகளின் தலைவர்கள் சிவராமன், சாந்தாமணி, பன்னீர்செல்வம், ஜார்ஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தலைவர் தளபதி அவர்கள் கழக ஆட்சியில பொறுப்பேற்று இந்த 2.5 ஆண்டு காலத்தில் பல்வேறு சாதனைகளை சரித்திரமாக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அன்றாடம் பல்வேறு சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்லாட்சி நடத்துகின்ற நம்முடைய அன்பு தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், எதிர்கால கழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் வருகிற ஜனவரி 21ஆம் தேதி அன்று தமிழகம் மட்டுமல்ல இந்திய திருநாளே இதுவரை கண்டிராத வகையில் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வெண்சீருடை அணிந்து பங்கேற்கக்கூடிய மாபெரும் இளைஞரணி மாநாடு சேலத்திலே நடைபெறவிருக்கிறது. அந்த மாநாட்டிலே கோவை மாநகர் மாவட்டத்தில் வெண்சீருடை அணிந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்க வேண்டும் என்று நம்முடைய மாண்பு கழக தலைவர் அவர்களும் அன்பிற்கினிய நம்முடைய இளைஞர் செயலாளர்களும் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். இளைஞரணி அமைப்பாளர் தம்பி தனபால் அவர்கள் பங்கேற்று அந்த பணிகளை மிகச்சிறப்பான முறையில் செய்து கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். பொங்கல் திருநாள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்கள் தொடர்ந்து தமிழருடைய பாரம்பரிய விழாவான பொங்கல் திருநாளை மிகச்சிறப்பான முறையில் ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி வருகின்றோம். கழகத்தினுடைய இருவண்ண கொடியினை ஏற்றி வைத்து பொங்கல் வழங்கி அதை போலவே பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், பள்ளி மாணவ மாணவிகள், குழந்தைகள், மகளிர்கள் பங்கேற்கக்கூடிய கோலப் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளை நடத்தி நாம் ஒவ்வொரு வருஷமும் அந்த பொங்கல் விழாவினை மிகச்சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றோம். அது மட்டுமல்ல, திருவள்ளுவர் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து பல்வேறு பட்டிமன்றங்கள் இது போன்ற பல்வேறு விழாக்களை நடத்தி வருகின்றோம். இந்த ஆண்டும் நம்முடைய தை திருநாள் முதல் நாளில் இருந்து இந்த மாதம் முழுக்க நாம் பொங்கல் விழாவினை மிகச்சிறப்பான முறையிலே நாம் கொண்டாட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக் கொள்கிறேன்.